ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பல்லவிஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் புட்டிங் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 3 இன்க்ரீடியண்ட்டை வச்சு பண்ணுறது தான். இதுக்கு தேவையானது தேங்காய், சர்க்கரை, சோள மாவு, இது 3 மட்டும்தான் தேவை. இதுக்கு தேங்காய் நான் மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலர் ஸ்கின்னை நல்லா சீவி வச்சுருக்கேன். அப்போ தான் இது ஒயிட் கலரில் கிடைக்கும். அதை அப்படியேவும் நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் கலரில் வேணுங்கிறதுக்காக இப்படி சீவி வச்சுருக்கேன். இப்போ தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நான் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம் ஏலக்காய் தூள். இப்போ இதை நல்லா அடித்து தேங்காய் பாலாக எடுத்துக்கணும். திக்கான பாலாக இருக்கணும். நான் 2 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த கப்லேயே 2 கப் அளவு தேங்காய் பால் வர அளவு நம்ம தண்ணி நமக்கு தேவையான அளவு ஊற்றி 2 கப் வர அளவு எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு 4 ஸ்பூன் சோள மாவு எடுத்துக்கணும். இந்த சோள மாவு நீங்கள் அந்த தேங்காய் பாலை ஊற்றியே கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் ஆட் பண்ணி கரைக்க வேணாம். இந்த மாதிரி தேங்காய் பாலாகவே ஆட் பண்ணி கரைச்சிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இதை அந்த தேங்காய் பால் கூடயே ஆட் பண்ணி நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்ருக்கணும். இதுக்கு எடுக்கிற தேங்காய் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கெட்டியான தேங்காயாகவே எடுக்க பாருங்கள். இளந்தேங்காயாக எடுத்தால் அந்தளவு டேஸ்ட் இருக்காது. இப்போ நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே இருங்க. 10 நிமிஷத்துலேயே இது நல்லா கெட்டியாக வந்துடும். சோள மாவு சேர்த்துருக்கனால நல்லா விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கோங்க. இந்த அளவு பதம் இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதில் எந்த பட்டர், நெய் எதுவும் தடவ தேவையில்ல. ஈஸியாக டிமோல்ட் ஆகும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி 2லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே இது நல்லா கெட்டியாயிரும். இந்த மாதிரி ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான தேங்காய் பால் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.